ஊற வச்ச கொண்டக்கடல குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் வேக வச்சுக்கணும். சொரைக்காவை கழுவி மேல் தோலை செத்திட்டு சின்ன சின்ன நீட்டு சைஸில் சின்ன சின்ன பீஸாக குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை மிளகாய் நீட்டு சைஸில் கீழி வச்சுக்கணும். தக்காளியை கட் பண்ணிக்கணும். கடுகு போட்டு பச்சை மிளகாய் போட்டு வெங்காயத்தை போட்டு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கிளாஸியாக வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் கட் பண்ணின சொரைக்காவையும் போட்டு நல்லா வதக்கிட்டு 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டு அடுப்பில் சிம்மில் 5 நிமிஷம் நல்லா வேக விடணும். அதுக்குள்ளே கொண்டக்கடலையும் வெந்திருக்கு அதையும் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு சீரகம் சோம்பு மிளகு போட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். கொண்டக்கடலை ஆறிடுச்சு. இப்போ கையால் நல்லா முடிஞ்ச அளவு 1-2 மசிச்சு விட்டுக்கணும். இப்போ சொரைக்காவும் வெந்துருச்சு. உப்பையும் தேவையான அளவு உப்பையும் போட்டு நம்ம மசித்த கொண்டக்கடலையும் போட்டு அரைச்ச தேங்காயும் போட்டு 1 டம்ளர் தண்ணியும் ஊற்றி கொதிக்க விட்டால் சொரைக்காய் கொண்டக்கடலை கூட்டு ரெடி ஆகிடுது.